ஹாய். வெனஸ்டே ஈவினிங் நேற்று வந்துட்டு பஜ்ஜி செஞ்சு தராதனால சரி இன்றைக்கி வேணால் பஜ்ஜி செஞ்சு தந்துடலாம் அப்படி சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். இவங்க தூங்கியிருந்தாங்க. ஸோ நானே போயிட்டு பால்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பஜ்ஜி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இவங்களுக்கு வந்துட்டு டீனா ரொம்ப பிடிக்கும். அதனால டீயும் ஏலக்காய் போட்டு டீ வந்து இவங்களுக்கு பண்ணிவிட்டு எனக்கு டீ சுத்தமாக பிடிக்காது. ஸோ எனக்காக பூஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பஜ்ஜி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பஜ்ஜியெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது. பஜ்ஜி போண்டா மிக்ஸ் போட்டால் அவ்வளோதான். ஸோ நான் வந்துட்டு ஆனியன் பஜ்ஜி தான் பண்ணியிருந்தேன். ஸோ அது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு டீயும் எனக்கு பூஸ்ட் ரெண்டுமே ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ஸோ எனக்கு வந்துட்டு இவருக்காக குக் பண்ணுறது வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம். நான் மேரேஜ் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ஈவினிங் ஆனால் இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். ஸோ லன்ச் ப்ரிப்பேர் பண்ணும்போது இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணணும். இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸ் இவங்க ஒன்லி வெஜ் தான் சாப்பிட்றனால ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் வந்துட்டு இவங்களுக்கு இன்டேக்கில் நம்ம கொடுத்துடணும் அப்படி சொல்லிட்டு ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவேன். ஸோ என்ன மாதிரியே வந்துட்டு குக்கிங்கில் யாருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.